Vanakkam SAGO. நான் உங்க சடகோபன் ரமேஷ், ஃபார்மர் இந்தியன் கிரிக்கெட்டர். வணக்கம் சகோ. முழுமையா ஒரு படத்தை பார்க்க முடியாம இன்டர்வல்ல எழுந்து போங்கடா அப்படின்னு சொன்ன மாதிரி நேத்தி மேட்ச் இந்தியா vs பாகிஸ்தான். ஏதாவது மழை நில்லுப்பா கொஞ்ச நேரம், திருப்பி வந்து இந்தியா போலிங் போட்டோம், பூம்ராவோட போலிங்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஆர்வமா இருந்தோம். பட் நடக்கலை. பட் அட்லீஸ்ட் திருப்பி ஒரு இந்தியா பாகிஸ்தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதிவில் ஏஷியா கப் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் ஒரு முறைக்கு மேலே ஆடுவாங்க, 2 வாட்டி ஆடுவாங்க, இல்லை 3 வாட்டி கூட ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி பேசியிருக்கோம். அதன் காரணமாக மீண்டும் ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நிச்சயமாக நடக்கும், கலப்படாதீங்க. சரி, நேத்தி மேட்சை பற்றி முழுமையாக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா பாதிலே படம் கட்டு அப்படின்றதுனால. பட் அதில் நடந்த சில விஷயங்களை பற்றி பதிவு பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ இந்தியா டாஸை வின் பண்ணாங்க, பேட்டிங் அப்படின்னாங்க. அங்கே ஒரு சின்ன ஒரு கேள்வி. நான் நார்மலாக வந்து எஸ் பாகிஸ்தான் போலிங் ரொம்ப ஸ்ட்ராங், அதனால் இந்தியா பேட்டிங் ஆடினா தவறு இல்லை. பட் நேத்தி ஓவர்காஸ்ட் கண்டிஷன்ஸ், மழை வரத்துக்கான அறிகுறிகள் நிறையா இருந்தது. அப்படின்ற பொழுது எப்போவுமே இந்த மாதிரி மழை பெய்யக்கூடிய அபாயம் இருக்கும்போது கேப்டன்ஸ் விரும்பக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா சேசிங். அதற்கு காரணம், இந்த டார்கெட் தெளிவாக இருக்கும், ஓவர் குறைக்கப்பட்டால் டிஎல்எஸ் அப்படின்றது ஒரு அட்வான்டேஜாக போகும் சேசிங் சைடுக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனால் அந்த இடத்துல ரோஹித் சர்மா அவர்கள் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் அப்படின்னு சொன்னது. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பல்லேக்கையில் நம்ம அந்த ஸ்டேடியமில் பார்க்குறது 2 மேட்ச் ஆல்ரெடி பார்த்துட்டோம். நம்ம ஒரு பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவும் அதே கிரௌண்டில் தான் ஆடினாங்க, இந்தியா பாகிஸ்தானும் அதே தான் ஆடினாங்க. எனக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விக்கெட் போக போக கொஞ்சம் பெட்டராக பேட்டுக்கு வரா மாதிரி இருக்குது. எஸ்பெஷலி அந்த லைட்ஸில் இன்னும் கொஞ்சம் பேட்டுக்கு வரா மாதிரி இருக்குது. ஸோ சேசிங் இந்த கிரவுண்டில் ஒரு நல்ல விஷயமா இருக்குமா அப்படின்ற ஒரு கருத்து எனக்கு இப்போ ஆக்சுவலாக வருது இங்கேருந்து பார்க்கும்பொழுது. பட் எனிவே நல்லா என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை பேசலாம். ரோஹித் சர்மா டாஸ் வின் பண்ணார், பேட்டிங் தேர்வு பண்ணார். எதிர்பார்த்த மாதிரி இஷான் கிஷன், கேஎல் ராகுல் காயம் ஏற்பட்ட ஒரு காரணத்தினால் உள்ளே வந்தார். பட் ஒரு நல்ல விஷயம் ஏற்கனவே நான் பதிவில் சொன்ன மாதிரி இஷான் கிஷனை மிடில் ஆர்டர் ஆடுங்க அப்படின்றது அதை பண்ணார் தைரியமாக ரோஹித் சர்மா அண்ட் மேனேஜ்மெண்ட். அது வந்து கிளிக்கும் ஆயிருக்கு. இது கேப்டனுக்கு ஒரு சந்தோஷங்க அந்த கேம்பிள் இருக்கும்பொழுது. ஏன்னா நிறைய பேர் இஷான் கிஷன் ஓப்பனிங் இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இல்லைப்பா, மிடில் ஆர்டர் ஆடு, அடாப்ட் பண்ணு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா மிடில் ஆர்டர்லேருந்து ஓப்பனிங் போனார், கேஎல் ராகுல் ஓப்பனிங்லேருந்து மிடில் ஆர்டர் வந்தாங்க. இந்த அடாப்ட் பண்ணக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் உங்கள் கேரியரையும் எவ்வளோ தூரம் எடுத்துன்னு போக முடியும். ஸோ அதன் காரணமாக இஷான் கிஷன் கிளிக் ஆச்சு. அது கேப்டனுக்கு ரொம்ப குஷி. இப்போ என்னன்னா, கேஎல் ராகுலுக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஎல் ராகுலுக்கு மட்டுமா அந்த ப்ரெஷர் கேட்டிங்கன்னா, ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு. இப்போ ஒரு குட்டி காம்படிஷன் அதுக்குள்ளே வருது பாருங்கள். கேஎல் ராகுல் நம்பர் 5னா கூட இஷான் கிஷன் ஆகுவார்ன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்காரு. அதற்கு காரணம் இது ரொம்ப அவர் உள்ளே போன கட்டமும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரில் போனார், பாகிஸ்தான் போலிங் எல்லாம். இன்னொன்று மிடில் ஆர்டரில் அவர் கிளிக் ஆனதுக்கு முக்கியமான காரணம் நான் பதிவில் சொன்னதும் பார்த்தீங்கன்னா, அவரை ஏன் இங்கே ட்ரை பண்ணலான்னா, பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற ஸ்பின்னர்ஸ், மெயின் ஸ்பின்னர்ஸ் ஒரு லெக் ஸ்பின்னர் அப்படின்ற போது இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் மிடில் ஆர்டரில் ஆட் பண்ணும்போது அது மிடில் ஓவர்ஸில் பலம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்ன்றதை பற்றி நான் சொன்னேன். அதுவும் கிளிக் ஆயிருக்கு, சூப்பர். பட் இந்தியா ஃபைட் பேக் பண்ணும்போது இனிஷியலாக இந்தியா ஃபைட் பேக் பண்ண அந்த ஃபேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 66 for 4 ஹர்திக் பாண்டியாவும் இஷான் கிஷன். ஹர்திக் பாண்டியா வந்து இப்போ சூப்பராக அவரோட பேட்டிங் வந்து அழகாக அடாப்ட் பண்ணியிருக்காருங்க. சிச்சுவேஷனுக்கும் என்னால் ஆட முடியும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா அப்படின்னு சொன்னாலே 6 for 4 அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. அதுலேருந்து வெளியே வந்து இல்லை நான் கிரைண்ட் பண்ணுவேன், 1s and 2s அங்கங்கே ஒரு பவுண்டரி இருப்பேன் அப்படின்ற மாதிரி போன வருட ஐபிஎல்லேருந்து அவர் கொஞ்சம் அந்த ஆக்ஷன் மூவிலேருந்து அவார்டு மூவியும் என்னால் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு டிரான்சிஷன் காமிச்சிருக்காரு. அது மீண்டும் காமிச்சார். ஸோ இவங்க 2 பேரும் ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ்லாம் ஆடி இருக்காங்க அப்படின்ற போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருந்தது, லெஃப்ட் ரைட் காம்பினேஷன். ஸோ அந்த கட்டத்தில் இந்தியா பியூட்டிஃபுல்லாக கம்பேக் பண்ணாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்ப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எகெயின் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயம், காயங்கள்லேருந்து திருப்பி ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ள வந்தார். அவர் வந்து சீக்கிரம் கிளிக்கான ஒரு நல்ல நம்பர் 4க்கான ஒரு தீர்வாக இருக்கும். அப்படி இல்லை, இப்போ என்ன ஆகுனா, ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு வேற ஃபெயில் ஆக ஆரம்பிச்சார்னா, இஷான் கிஷன் ஆடியோ ஆகணும்னா கேஎல் ராகுல 4ல் ஃபிட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நல்ல விஷயங்கள். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்பர் 4 ஸ்ரேயாஸ் ஐயர் நல்லா பண்ணியிருக்காருன்றதால தொடர்ந்து சப்கான்டினென்ட் விக்கெட்ஸில் அவரை ட்ரை பண்ணலாம், தவறில்லை. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட நெகட்டிவ்ஸாக என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்றது இந்த ஒரு காலில் குத்துன முள்ளு மாதிரி நம்மளை குத்திட்டே இருக்கு. அது எஸ்பெஷலி ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஒரு ஜாம்பவான்கள்னு சொல்லப்படுகிற இந்த பேட்ஸ்மேன் 2 பேருமே இந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்தால் அவங்க பர்சன்டேஜ் ட்ராப் ஆகுது. இவர் வந்து ஒரு 27 ரன் ஆவரேஜ் வச்சிருக்காரு ரோஹித் சர்மா, விராட் கோலி அரௌண்ட் 26-27 தான் ஆவரேஜ் வச்சிருக்காரு, தோராயமாக சொல்கிறார். இதுதான் அவங்களுக்கு ஆவரேஜ் அகேன்ஸ்ட் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஃப்ரம் 2021.
இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்ம பார்த்தோம்னா உலகக்கோப்பை வருது, நிறைய ஃபாஸ்ட் பாலர்ஸ், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர்ஸ் சந்திக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குன்ற போது அதை கரெக்ட் பண்ணி ஆகணும் இந்தியா. பட் எவ்வளோக்கு சீக்கிரம் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வருதோ ஒரு நல்ல விஷயமா இருக்கும். பண்ணிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா ஷாஹின் அஃப்ரிடி மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு தொல்லை கொடுக்குறாரு. பட் அந்த தொல்லைக்கு ஒரு தீர்வை வந்து இந்தியா அடுத்த மேட்ச்ல கொடுப்பாங்களோட வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு நெகட்டிவாக இருந்திருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்ன ஒரு விஷயம், இந்த மாதிரி ஓவர் காஸ்ட் கண்டிஷன் மழை அப்படின்ற போது ஒரு ஷமி நான் நேற்று ஆடி இருப்பேன். ஷர்துல் தாக்கூர் பேட்டிங்கும் ஆடுவார்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பேட்டிங் டெப்த்துக்கு போனாங்க. அஃப்கோர்ஸ் ஒரே மேட்ச் வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. பட் ரோஹித் சர்மா மைண்டில் இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் அப்படின்னு வரும்பொழுது என்னோட பேட்டிங் டெப்த்து எவ்வளோ எடுத்துன்னு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துன்னு போகிறேன் அப்படின்றது நேத்தி அவரோட கண்ணோட்டமாக இருக்குது. ப்ராபபிளி நெக்ஸ்ட் இந்தியா பாகிஸ்தானில் அது மாறுமா, இல்லை அவர் அதே 11க்கு நீடிக்க போகிறாரான்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஓவராலாக பாகிஸ்தான் சைடில் பார்த்தீங்கன்னா மீண்டும் அவங்களுக்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அதுதான் மிகப்பெரிய பலமாக காமிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் நேத்தி எடுத்த எல்லா விக்கெட்டும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் எடுத்திருக்காங்க அப்படின்றது மீண்டும் ஆணித்தரமாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எங்களுடைய பலம் என்னன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஸோ இது வந்து ஒரு சின்ன மெசேஜ் டு இந்தியா ஆல்சோ. ஸோ நம்ம எங்கே யூட்டிலைஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு ஸ்பின்னர்ஸை யூட்டிலைஸ் பண்ணி ஆகணும். அந்த ஃபேஸ் அந்த கட்டத்தில் நீங்கள் பவுண்டரிஸோ சிக்ஸஸோ என்ன எடுக்க முடியுமோ அந்த அக்ரெஷன் ஆக்சிலரேஷன் அங்கே காமிச்சாகணும். பட் அகெயின் பாகிஸ்தான் சோஃபார் அவங்க குவாலிஃபை ஆகிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நிம்மதியாக போய் உட்காந்துட்டு அடுத்தது ப்ராபபிளி இந்தியா தான் குவாலிஃபை ஆவாங்க. இந்தியா நேபாளோட கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கன்ற ஒரு இது விஷயம். ஸோ இந்தியா பாகிஸ்தான் இங்கேருந்து 2 டீம் குவாலிஃபை ஆகி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் பி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதை பற்றி கொஞ்சம் ஒரு வார்த்தை சொல்லலாம் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பங்களாதேஷ் வெர்சஸ் ஆப்கானிஸ்தான். இன்னைக்கு பங்களாதேஷ் மேட்ச் எழுந்தாங்கன்னா அவங்க அவுட்டு டோர்னமெண்ட்லேருந்து. ஸோ ஆப்கானிஸ்தான் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கப்படும். இந்த குரூப்லேயே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா எல்லாருமே ஒரு மாதிரி ஈக்குவல் சைட்ஸ், அதனால ஒருத்தர் அப்செட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு ஒருவேளை பங்களாதேஷ் வின் பண்ணாங்கன்னா இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த மேட்ச் ஆப்கானிஸ்தான் வர்சஸ் ஸ்ரீலங்காவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்சாக 2 டீமுக்குமே அமையும். ஸோ அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அந்த மேட்சஸையும் பார்க்கலாம். பட் அகெயின் ஸ்டே டியூன் கைஸ். மீண்டும் மழை வராமல் மற்ற மேட்சஸ் எல்லாம் முழுமையாக நடந்தாலே அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னால் கடைசி பந்து வரைக்கும் போயிட்டு அந்த கிளைமேக்ஸ் என்ன நகத்தை கடிச்சு பார்க்கறதே பழக்கப்பட்ட நமக்கு திடீர்னு மழை வந்து என்னையா இது எப்பையா சூடாக பஜ்ஜி போண்டா கொடுப்பீங்களான்ற வெயிட் பண்ணுற அளவுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம். எனிவே நெக்ஸ்ட் மேட்ச் ஏதாவது ஃபுல்லாக நடக்கும்ன்றதை பார்க்கலாம். நன்றி சகோ, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு ஆதரவுக்கு மீண்டும் நிறைய பதிவுகள் காத்திருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க, எல்லாம் பண்ணுங்கள். டிக் டிக் டிக். ஹேவ் அ நைஸ் டே folks. Stay tuned.